ஐயோ இன்னைக்கு நம்ம வாழைக்காய் பற்றி போட போகிறோம். ஹாய் ஹலோ வெல்கம் டு யூடியூப் சேனல் விவசாயி ஃபியூச்சர். நம்ம வீட்டு தோட்டத்தில் ஒரே ஒரு வாழைமரம் தாங்க வச்சுருந்தோம். அந்த ஒரு வாழைமரம் இன்றைக்கி விழுந்துருச்சு. எதனால் விழுந்துச்சுன்னு பார்த்தா இந்த மழையால் தான் விழுந்துச்சு. மழை வரும்போது கூட காற்றும் கூட்டு வந்துருச்சு. அதனால் காற்று தள்ளி மரம் விழுந்துருச்சு. ஸோ அந்த மரம் விழுந்ததை வச்சு நம்ம வாழைக்காய் பற்றி போட போகிறோம். இது அது மட்டும் இல்லாமல் சென்டர் மழையை பற்றியும் பார்ப்போம், மழையை பற்றியும் பேசுவோம். சரிங்களா, என்னென்ன பண்ணுறேன், மழை வரனால விவசாயிகளுக்கு என்னென்ன நல்லது இருக்குது, தென் எவ்வளோ கெட்டது இருக்குது, எல்லாத்தையுமே இதை பற்றி பேசுவோம். சரிங்களா, சரி அங்கே வாழைக்காய் பிடிங்கி வச்சாச்சு. எடுத்துகிட்டு போய் வாழைக்காய் பற்றி போட்டுட்டு ஒன் பை ஒன்னாக பேசுவோம். ஓகேங்களா, இதுதாங்க பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு அரைக்காயாக இருக்குது. பரவாயில்ல, அரைக்காய் இருந்தாலே பஜ்ஜி போட தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3 காய் இருக்குது, கூட 2 காய் சேர்த்து பறிச்சுப்போம். ஓகேங்களா, பஜ்ஜி போட்டே ஒன் பை ஒன்னாக பேசுவோம். சரி வாங்க, நம்மளை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். பஜ்ஜி போடுவோம், இது மலையை பற்றியும் பேசுவோம். பட் அரைக்காய் தாங்க இருக்குது, பரவாயில்ல, பஜ்ஜி போட தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்ப்போம். ஓகேங்களா, இங்கே பாருங்கள், வாழைக்காய் பறிச்சுட்டு வந்துவிட்டோம். அதில் பாருங்கள் ஃபுல்லாக அந்த பால் உழுவுங்க. நம்ம வீட்டில் விளைஞ்ச வாழைக்காய், அதனால தான் வாழைக்காய் பஜ்ஜி போடுறேன். எந்த ஒரு கெமிக்கல் உரமும் இல்லாமல் நம்ம வளர்ந்தது. ஓகேங்களா, அதே மாதிரி தான் மழையும் எந்த ஒரு கெமிக்கலும் போடாமல் அதுவாக வந்திருக்கு. துபாய் மாதிரி சில நாட்டில் கெமிக்கல் போட்டு தான் மழை வைக்கிறாங்க. ஓகேங்களா, நம்ம ஊரில் அதுவாக வந்துட்டுருக்கு. ஓகேங்களா, சரி வாங்க அப்படியே ஒன் பை ஒன் தோலை சீவிட்டே பேசுவோம். ஆரம்பிக்கலாங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வாழை பஜ்ஜி தான் போட போகிறோம். ஓகேங்களா, வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுனால கையெல்லாம் கலராக மாறும். எந்த மாதிரி கலராக மாறும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மாறும். அதனால் முதல்ல கல்லெண்ணெய். ஓகேங்களா, நம்ம கல்லெண்ணெயை லைட்டாக யார் வாழைக்காய் சீவுறீங்களோ அவங்க கையில் போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இதே மாதிரி தாங்க இயற்கையில் கடவுள் இருக்கார் இல்லைங்களா, கடவுள் அவர் வந்து இந்த கடல் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த கடல் தண்ணியை ஆவியாக வச்சு வானத்துக்கு கொண்டு போய் அங்கிருந்து தான் கொடுக்குறாரு. ஓகேங்களா, ஸோ முதல்ல க்ளீனாக இருக்கணும், கையும் அழுக்காகக்கூடாதுலையும் அதுக்காக க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காய் சூஸ் பண்ணிக்கிட்டு வாழைக்காய் தனியாக சீவுவோங்க. ப்ராசஸிங் ஜஸ்ட் இந்த மேலே பிடிச்சி வீட்டில் விளைஞ்ச வாழைக்காய். ஸோ எந்த ஒரு கெமிக்கலும் போடாதது, சாப்பிடவும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. ஓகேங்களா, அதே மாதிரி தான் கெமிக்கல் ஃப்ரீ கடவுளாக கொடுத்த வரம் தான் இந்த மலை. ஸோ அந்த மலையால் தான் மக்கள் நிறைய உயிர் வாழ்ந்துட்டுருக்கு, மக்களாகிய நாமளும் வாழ்ந்துட்டுருக்கோம். ஓகேங்களா, ஸோ முதல்ல மேலாப்பில் இருக்கிற தோலை மட்டும் சீவிடலாம், ரொம்ப போர் அடிக்கும். இதை மட்டும் ஒரு ஸ்பீடாக உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஓகேங்களா, ஸ்டார்ட் மியூசிக். சரி மிஸ் ஆகிடுத்து, கொஞ்சம் சேர்ந்து வந்துடுச்சு, கண்டுக்காதீங்க. ஓகே, நம்ம வீட்டு வாழைக்காய் தான். ஸோ நம்ம ஒன்றும் எந்த ஒரு செலவும் பண்ணலை, இயற்கையாக வளர்ந்தது, எந்த ஒரு உரமும் போடலை. ஓகேங்களா, சீவிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் சீவிட்டு தனியாக இது இருக்கும் இல்லைங்களா, அந்த சீவிரத்தை வச்சு நம்ம சீவ போகிறோம். ஓகே, அவ்வளோதாங்க, நம்மளால் முடிஞ்சது இவ்வளோ தான். இதுக்கப்புறம் நம்மளால் சீவ முடியாது, ஏன்னா இன்னும் கிட்டத்தட்ட 4 காய் இருக்குது. ஸோ 4 அம்மாவை சீவ வச்சுருவோம். சரிங்களா, ஃபஸ்ட்டு இந்த சீவினதை நம்ம வாழைக்காய் தனியாக பிரிப்போம் இல்லைங்களா பஜ்ஜி போடுறதுக்கு. ஸோ அதுக்காக ஸ்லைஸ் பை ஸ்லைஸாக கட் பண்ணுறோம். ஓகேங்களா, வந்துச்சிங்களா அந்த ஸ்லைஸு? இவ்வளோதாங்க, நம்மளால் இவ்வளோ தான் முடியுது. இதே மாதிரி தான் மழையும் ஓட்டையும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தூரல் மட்டும் தான் வருமே தவிர பெரிய மழை எதுவுமே வராது. அந்த மாதிரி வராதும்போது விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஓகேங்களா, சரி முடிச்சா சீவிடுவோம். சீவுங்க. ஐயோ ஃபைனலாக ஏதோ கொஞ்சம் முடிஞ்சது சீவிட்டேங்க. ஃபைனலாக நின்றுச்சு, என்னால் சீவ முடியல, இதுக்கு மேலே சீவ முடியல. அது அம்மாவை பார்க்க சீவ வச்சுருவோம். சரிங்களா, கிட்டத்தட்ட பாருங்கள் ஏதோ கொஞ்சம் சரியாக வந்துருக்கு. ஓகேங்களா, இந்த மாதிரி வந்ததை அடுத்து கடல மாவில் தானே முக்கியம் இருப்போம். ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சரிங்களா, ஸோ நம்ம கடல மாவில் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் இந்த மழை இருக்குது இல்லைங்களா, இந்த மழையும் கிட்டத்தட்ட இந்த மழை காலத்தில் மட்டும் அதிகமாக வரும். மழை காலன்றது அதிகமாக மழை பெய்யும் இல்லைங்களா, அதுதான் மழைக்காலம். இதில் பார்த்திங்கன்னா அடுத்து தண்ணியை ஊற்றுவோம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், தென் சில பேர் இந்த மசாலா வெரைட்டி சேர்த்துறாங்க. மசாலா வெரைட்டி உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கிங்க, நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா, சேர்த்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த வாழைக்காயை இதில் டிப் பண்ணி எடுத்து நம்ம அந்த எண்ணெயில் விடணும். ஸோ அதனால் இது நம்ம கலக்கிற நேரம் நமக்கு எண்ணெய் காயிட்டும். ஸோ அதுக்காக நம்ம எண்ணெயை ஊற்றி ரெடி பண்ணுவோம். ஓகேங்களா, அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாத்திரம் மேலே இருக்குங்க. இது எங்கள் ஊரில் அட்டைன்னு சொல்லுவோம். ஸோ அட்டத்தில் வச்சிடணும். ஸோ அட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு
இது பார்த்திங்கன்னா சுத்தமான கடலை எண்ணெய்ங்க. இது செக்கில் ஆட்டும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த கடலை எண்ணெய் நம்ம கடலை வீடியோலையும் போட்டிருந்தேன் ஓகேங்களா. இது அந்த மிச்சானதை நம்ம வந்து செக்கில் ஆட்டி கடலை யூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த கடலை எண்ணெய் தான். இது அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனல்லே தேங்காய் விவசாயம் செய்யும்போது அந்த தேங்காய் வந்து நம்ம கல்லெண்ணெயாக கொடுக்குறோம், தேங்காய் எண்ணெயை நம்ம மக்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்காக ஒரு கொஞ்சம் தேங்காய் இருந்துச்சு, அதை வந்து பறித்து பாருங்கள். இந்த மாதிரி வெட்டி கிட்டத்தட்ட இந்த மாதிரி வெயிலில் காய வச்சு இந்த லெவலில் வச்சுருக்கோங்க. இதுவும் அடுத்து காணத்துக்கு போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 4 நாளுக்கு அப்புறம் இது வந்து காணத்துக்கு போயிடும். இதுலேயும் கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் ஒரு 8லேருந்து ஒரு 10 லிட்டர் வந்து நமக்கு இதுக்கு எதிர்பார்க்கலாம் சரிங்களா. அந்தளவுக்கு அழகாக இருக்குது. இன்கேஸ் யாருக்காச்சும் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இதில் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் ஓகேங்களா. சரி வாங்க நம்ம வாழைக்காய் பஜ்ஜி செய்வோம். ஃபஸ்ட்டு கேஸை பற்ற வைக்கணும். முதல்ல பாத்திரத்தை வச்சுட்டு கேஸை பற்ற வச்சுக்கலாங்க. பற்ற வச்சுட்டு பாருங்கள், இது சுத்தமான செக்கில் ஆட்டின கல்யாணம் தாங்க. அடியில் பாருங்கள் அந்த இதெல்லாம் இருக்குது ஓகேங்களா. இது வந்து புண்ணாக்கு நாங்கள் சொல்லுவோம், அந்த புண்ணாக்கு இது அடியில் இருக்குது ஓகே. மேலாப்பில் நம்ம அந்த இது போகாமல் மேலாப்பில் மட்டும் ஊற்றிக்குவோம். ப்ரிப்பேர் பண்ணலாம் வாங்க. தண்ணியை கொஞ்சம் எடுத்துக்குவோம். முதல்ல மாவு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அப்புறம் உப்பு வந்து தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். தென் அதுக்கப்புறம் மிளகாத்தூள். ஸோ இதுவும் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க. நாமளே செலவெல்லாம் வாங்கிட்டு வந்து மிளகாத்தூள் அரைச்சிருக்கோம். ஸோ அந்த மிளகாத்தூள் தான், அதனால் காரம் கரெக்டாக இருக்கும் ஓகேங்களா. ஸோ தேவைப்படுற அளவு நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி நம்ம லைட்டாக பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிங்க. மிக்ஸ்அப் பண்ணிக்கிறோம் ஓகேங்களா. தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றுறோம். பட் இந்த கடல் இருக்கு இல்லைங்களா, பூமியில் 70% கடல் தான் இருக்குது. ஸோ அந்த கடல்லேருந்து எல்லா தண்ணியும் ஆவியாக வச்சு அந்த ஆவியை தான் மலை மேகங்களாக சேர்த்து அதுதான் நமக்கு மழையாக பெஞ்சிட்ருக்கு ஓகேங்களா. அதை குளிர்ச்சி பண்ணால் நம்ம மரம் நட்டுட்ருக்கோம். அந்த மரம் நடுற மூலிமா ஸோ அந்த மேகக்கூட்டங்கள் நம்மளை கிராஸ் பண்ணி போகும் பொழுது அது வந்து மழையாக பொழிய வைக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் மரம் வளர்க்க சொல்கிறாங்க ஓகே. வாங்க வளர்க்க செய்வோம். நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். வச்சுச்சோ எண்ணெய் ரொம்ப காஞ்சிடுச்சிங்க, பார்த்தா தெரியும். எண்ணெயை காட்டுங்க, ரொம்ப காஞ்சிச்சு. ஸோ லைட்டாக நம்ம சிம்மில் வச்சுப்போம் ஓகே. இந்த மாதிரி தாங்க எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்குது ஓகே. அச்சோ ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இருங்க எனக்கு கொஞ்சம் மாவு போட்டுப்போம். இந்த திட்டாக இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஒரே இதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த திட்டாக உள்ளே வரக்கூடாது பார்த்திங்கன்னா, லைட் வந்து கட்டி கட்டியாக தெரியக்கூடாது. ஸோ எல்லாம் மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு சரிங்களா. ஃபைனலாக இந்த மாதிரி கலக்கிட்டுங்க. டேஸ்ட்டு பார்க்குறவங்க லைட்டாக பார்த்துக்கோங்க ஓகேங்களா. டேஸ்ட் பார்த்து உப்பு ஏதாச்சும் மிஸ்டேக்காக இருந்தால் உப்பு கம்மியாக இருக்குது ஓகே. சரி கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். நம்ம தமிழர்கள் எல்லோருமே கண்டிப்பாக சோத்தில் உப்பு அதிகமாக போட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம இனத்தில் இருக்கிறவங்களுக்கும் அப்படி தான், உப்பு கம்மியாக இருந்தால் சாப்பிட பிடிக்காது நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் ஓகேங்களா. ஸோ நல்லா மிக்ஸ்அப் பண்ணிவிட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்குது நம்ம செக் பண்ணிட்டோம் இல்லைங்களா. ஸோ இந்த லெவலுக்கு ஒரு தண்ணி பதமாக இருக்கணும் ஓகேங்களா. ஏன்னா நம்ம டிப் பண்ணி இருக்கும்போது முழுசாக ஒடியக்கூடாது, அதே மாதிரி நமக்கு வந்து அது தனியாகவும் போயிடக்கூடாது ஓகே. ஸோ அவ்வளோதான் ஆயிடுச்சு. எண்ணெயும் காஞ்சிருச்சு. நீங்கள் எண்ணெயும் பார்க்கலாம். எண்ணெயை காட்டுங்க. எண்ணெயும் காஞ்சிருச்சுங்க. அப்புறம் கிளியராக தான் இருக்குது ஓகே. ஸோ அடுத்து நம்மக்கிட்ட நம்ம செஞ்சதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு முழு வாழைக்காய் நம்ம இதுதான் கரெக்டாக பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் முழுசாக எடுத்து லைட்டாக டிப் பண்ணி அவ்வளோதான் எண்ணெயில் விட போகிறோம். வாவ் சாமியாக வந்துடுச்சுல. இந்த மாதிரி தாங்க வாழைக்காய் பஜ்ஜி செய்யலாம். நம்ம வீட்டில் விளைஞ்சது. ஸோ அதனால் எந்த ஒரு கெமிக்கலும் போடாமல் இயற்கையால் விளைஞ்சது. ஸோ கெமிக்கல் ஃப்ரீ, முழுக்க ஆர்கானிக். என்ன தான் நிறைய பேர் ஆர்கானிக்கில் செய்கிறோம் நிறைய சொல்லுவாங்க. பட் ஆர்கானிக்கில் யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியாது. ஏன்னா ஆர்கானிக்கில் கொடுத்தா இன்றைக்கி நிலைமைக்கு எல்லா காயோட ப்ரைஸும் ரொம்ப அதிகமாக போயிடுங்க ஓகேங்களா. ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப லாஸில் தான் போயிட்டுருக்கு இயற்கையில். நம்ம இயற்கையாக பண்ணும்போது நிறைய லாஸஸ் நடக்கும். அதே மாதிரி விளைச்சல் கம்மியாக கிடைக்கும். சிலதுக்கு விளைச்சல் அதிகமாக தருதும். பட் வந்து அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. ஏன்னா எடுத்தோடனே எந்த ஒரு லேண்டும் கெமிக்கல் இருந்து நமக்கு வந்து நேச்சராக பண்ணோன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒத்துழைக்காது ஓகே. நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் காலதாமதம் ஆகும். அது வரைக்கும் விவசாயிங்க என்ன தான் செலவு பண்ணாலும் அதுக்கான இன்கம் வராது. ஸோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறணும். ஏன்னா ஒட்டுமொத்தம் கெமிக்கலுக்கு மாற்றி வச்சுருக்காங்க.
நாம் தான் முழுக்க நேச்சருக்கு மாறணும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. மழையை பொறுத்து தான் நம்ம கடவுளாக வந்து பார்த்து கொடுக்குறது. இந்த மழையை பற்றி இப்போ பேசுவோம். மழையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வச்சுக்கிங்களேன், விவசாயிகளுக்கு மேக்ஸிமம் டைம் நல்லது தான் வரும். ஓகே, விவசாயிகள் நண்பனாக ஒரு மழையை சொல்லலாம். பட் அதே டைம் மழை வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப எகென்ஸ்டாக இருக்கும். எக்ஸாம்பிள் என்னை எடுத்துக்கோங்க, நான் நெல் நட்டுருந்தேன். ஸோ நெல் நடும்போது மழை வந்துச்சு, சந்தோஷம்தான். பட் அதுவே நாங்கள் அறுவடை பண்ணும்போது மழை வந்துச்சு. ஓகேங்களா? அது மழை வரும்போது ரொம்ப இதாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டம். மழை அறுவடை பண்ணும்போது நெல் இருந்துச்சுன்னா அதில் நெல் நனைஞ்சு வருடத்துக்கு நிறைய நெல் மூட்டைகள் வந்து மழை நனைஞ்சு வேஸ்ட் ஆகுது நம்ம தமிழ்நாட்டிலே. ஓகேங்களா? நெல் வந்து நிறைய வேஸ்ட் ஆகுதுங்க மழை பெஞ்சு. ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் நிறைய ஆடிச்சு. நான் இங்கே பாருங்க மூட்டை இருக்கு இல்லைங்களா, இந்த மூட்டையை காட்டுங்க. இந்த மூட்டை எல்லாமே நம்ம வீட்டில் விளைஞ்சி நெல்லாக இருந்துச்சு இல்லைங்களா, அதை அரைச்சி நான் வந்து அரிசி மூட்டையை சிப்பமாக வச்சுருக்கேன். இது நாங்கள் விளைவிக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் அறுவடை பண்ணி அதை நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வந்து மூட்டையை கட்டி வச்சுருந்தோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான். அதே மாதிரி மழை பெய்யலைன்னா ரொம்ப மோசங்க. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி மழையே இல்லாமல் நிறைய தென்னை மரங்கள் வந்து நிறைய வந்து காஞ்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி மழை வந்து ரொம்ப முக்கியம். பட் அதே வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எல்லா டைமும் கரெக்டான அந்தந்த பருவத்துக்கு மழை பெஞ்சால் கண்டிப்பாக விவசாயம் ரொம்ப செழிக்குங்க. ஏன்னா இப்போலாம் அந்தந்த பருவத்துக்கு மழை வரதில்லை, அதுதான் பிரச்சனையாக இருக்குது. வர வேண்டிய மழையும் ரொம்ப போயிட்டு போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது அப்பப்போ வர்ற மழையை விவசாயிகள் நம்ம வந்து சரியாக பயன்படுத்தணும்னு கேட்குறேன். ஒவ்வொருத்தரும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு மழைநீர் சேகரிப்பு திட்டம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. பட் இது ஒரு முழுக்கவே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அது எல்லாமே. பட் அந்த மாதிரி ஒரு மழைநீர் சேகரிப்பு மாதிரி நம்ம ஏதாச்சும் மழை சேமிக்க ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும். ஒரு ஐடியாஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்குறவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சேமித்து வச்சா தான் நம்ம வருங்காலத்தில் விவசாயிகளுக்கு கொடுக்குறதுக்கும் அந்த விவசாயத்தில் ஏற்படுற நஷ்டங்கள் மழை இல்லாமல் எவ்வளோ செடிகள் காயுதோ ஸோ அதுக்கான நஷ்டீடாகவும் இந்த தண்ணி இருக்கும். ஓகேங்களா? இந்த தண்ணீர் தான் வருங்காலத்தில் நம்ம என்னென்ன செடி வேணாலே வைக்கலாம், எவ்வளோ விவசாயம் வேணாலும் செஞ்சு சம்பாரிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மழையை பொறுத்த வரைக்கும் கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம், அதை நம்ம முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வச்சு நம்ம செலவு பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இயற்கையான முறையில் உணவு செஞ்சு சாப்பிடுங்க, இயற்கையான பொருளை சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கெமிக்கல் ஃப்ரீயாக இருங்க. கெமிக்கல் போட்டு நம்ம சாப்பிட்ற வந்து விஷமாக மாற்றிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜியும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. ஸோ வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்றது மட்டும் முக்கியம் இல்லைங்க, மழை காலத்துக்கு வாழைக்காய் பஜ்ஜி ரொம்ப நல்லது தான், சாப்பிட்டோம் நல்லாயிருக்கும். ஸோ அதோட இயற்கையாக விவசாயம் செய்வங்க சப்போர்ட் பண்ணுங்கள், இயற்கையை நேசிங்க. சரிங்களா? ஏன்னா இயற்கையை ஒன்றே நம்ம மனுஷன் வாழ முடியும். அப்படி வாழ்ந்தால் தான் நம்ம நல்லா இருக்கவும் முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வாங்க வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம விவசாய பேச்சு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ. நமக்கு வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சுட்டோங்க. ஸோ சாப்பிட்டு பார்ப்போம், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும் இல்லையா? ஓகே, லைட்டாக சூடுது, பட் முறுமுறுன்னு வந்திருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்ன அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. வாழைக்காய் பஜ்ஜியும் செம்ம. தென் மழை பற்றியும் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மழை மட்டும் இல்லாமல் நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஆர்கானிக்கில் பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் விவசாயிகளுக்கு நம்மக்கிட்ட இருக்க பொருள் டேரெக்டாக கொண்டு போய் சேர்க்கலாம், சின்ன பிளான் இருக்குங்க. ஸோ அதனால் யாருக்காச்சும் தென்னை எண்ணெய், தேங்காய் இந்த மாதிரி ஏதாச்சும் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம விவசாய ஃபியூச்சரில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை டெலிகிராமில் நம்ம விவசாய ஃபியூச்சர்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக ஓப்பன் பண்ணியிருக்கோம் டெலிகிராம் அக்கௌண்ட்டு. ஸோ டெலிகிராமோட லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் அதில் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.